வணக்கம் கைஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெட்மி நோட் 9 ப்ரோ வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இது. இதை நான் சும்மா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஃபோனெல்லாம் காட்டுறேன். இப்போதைக்கு ஓப்பன் பண்ணலாம். சிசர் கையில் இருக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணுங்கிறேன். இந்த சைடு ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த சைடு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா இந்த சைடு எடுத்துட்டேன். இந்த சைடு அன்பாக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த சைடும் எடுத்துட்டேன். இப்போ உள்ளே வந்து ஒரு பாக்ஸ் ஆட்டம் இருக்குது. இப்போ இந்த சைடு இந்த சைடு கட் பண்ணணும். இந்த சைடு நான் கட் பண்ணுறேன். இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணால் பாக்ஸ் ஒன்று இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் நம்மளோட ஃபோன் இருக்குது. இப்போ நான் எடுக்கிறேன் வெளியே. பாருங்கள், ரெட்மி நோட் 9 பவர்னு கொடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த சைடு லேபிள் பிரிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் பிரிக்கிறேன் லேபிளை. இந்த சைடு லேபிள் எடுத்துட்டேன். இப்போ இந்த சைடு எடுக்கணும். இந்த சைடு லேபிளும் நான் பிரிச்சிட்டேன். இப்போ நான் வந்து பாக்ஸை எடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம ஃபோன் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனு. இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா ஏதோ மேனுவல் கொடுத்துருக்காங்க இதுக்குள்ளே. இப்போ இது வந்து நம்ம ஃபோன். இந்த ஃபோனை தான் எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஃபோன் கலர் வந்து நான் சஸ்பென்ஸாக வச்சுருந்தேன். இப்போ அந்த சஸ்பென்ஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா அழகாக நம்மளுக்கு வந்து ரெட்மி நோட் 9 ப்ரோவோட ஃபயரி ரெட் கலர் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இதுதான் ஃபோன் சைஸ் வந்து 16.32 சென்டிமீட்டர். அது வந்து ஃபோன் சைஸ் உங்களுக்கு நான் காமிக்க முடியல சரியாக கேமராவில். ஃபயரி ரெட்டு பார்த்திங்கன்னா 2